Krishna, Hare Krishna, Krishna Krishna, Hare Hare, Hare Rama, Hare Rama, Rama Rama, Hare Hare. ஓகே, நம்ம இப்போ பக்தி சதாச்சார் கிளாஸ்ல நம்ம வைஷ்ணவ எட்டிகேட்ஸ் நம்ம பார்த்துட்டு இருக்கோம். ஓகேவா? நல்லபடியா மங்களாச்சரணம் நம்ம கொஞ்சம் லேர்ன் பண்ணிட்டோம். அதுக்கப்புறம் இப்போ நம்ம கிளாஸ் நம்ம பார்க்கலாம். தமிழ் பிடிஎஃப் எடுத்துக்கிறேன். ஹரே கிருஷ்ணா. ஸோ வைஷ்ணவ எத்திகேட்ஸில் நம்ம வைஷ்ணவ கலாச்சாரங்கள் பற்றி நம்ம பார்த்துட்டு வரோம். இது எல்லாமே நம்ம லைஃப்பில் கண்டிப்பாக நம்ம ஃபாலோ பண்ண வேண்டிய ஒரு விஷயம். எங்கெங்கே எப்படி எப்படி நடந்துக்கணும், அதே மாதிரி கோயிலெல்லாம் நம்ம என்ன பண்ணணும், என்ன பண்ணக்கூடாது. அதுக்கப்புறம் தூய்மை பற்றி நம்ம பார்த்தோம். அது உள்புறம் வெளிப்புறம் ரெண்டுமே நம்ம தூய்மையாக வச்சுக்கணும் கிருஷ்ண பக்தியில் அப்படின்றது. அதுக்கப்புறம் பிரசாதம் சேவா பார்த்தோம். எப்படி எப்படிலாம் பிரசாதம் சேவா நடக்கும் சத்சங்கில் அப்படின்னு. அது பிரபுபாத்தாவோட பாஸ்ட் டைம்ஸ்லேருந்து பார்த்தோம். சைத்தன்ய மகாபிரபுவோட பாஸ்ட் டைம்ஸ்லேருந்தும் பார்த்தோம். அதுக்கப்புறம் பிரசாதத்தை எப்படி நம்ம ஹானர் பண்ணணும், எப்படி ஆஃபர் பண்ணணும், அதெல்லாம் நம்ம அந்த ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்ஸ் எல்லாமே நம்ம அதில் பார்த்தோம். அதுக்கப்புறம் வைஷ்ணவ உடைகள் பற்றியும் நம்ம இப்போ பார்த்துக்கிட்டு வரோம். சரியா? அதில் நம்ம லாஸ்ட் கிளாஸ் என்ன பண்ணோம் அப்படின்னா, நம்ம வைஷ்ணவ திலக் அதுதான் நம்ம பார்த்தது. ஓகேவா? திலக் எப்படி போடணும் அப்படின்றதெல்லாம் நம்ம தெரிஞ்சுட்டு வந்தோம். ஸோ இப்போ நம்ம அதுலேருந்து நம்ம கண்டினியூ பண்ணுவோம். அது பிடிஎஃப் எடுத்துக்கிறேன் பேஜ். அதுக்கு முன்னாடி நம்ம மங்களாச்சரம் நம்ம வாசிச்சிடலாம். ஓகேவா? ஹரே கிருஷ்ணா. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ॐ अज्ञानतिमिरान्धस्य ज्ञानाञ्जनशलाकया चक्षुरुन्मिलितं येन तस्मै श्रीगुरुवे नमः। श्रीचैतन्यमनोभीष्टं स्थापितं येन भूतले स्वयं रूप गदामह्यं ददाति स्वपदान्तिकं। वन्देऽहं श्रीगुरुर्श्रीयुतपदकमलं श्रीगुरून् वैष्णवांश्च श्रीरूपं साग्रजातं सहगण रघुनाथान्वितं तं सजीवं साद्वैतं सावधूतं परिजनसहितं कृष्णचैतन्यदेवं श्रीराधाकृष्णपादान् सहगण ललिता श्रीविशाखान्वितांश्च। हे कृष्ण करुणा सिन्धु दीनबन्धो जगत्पते गोपेश गोपिकान्त राधाकान्त नमोस्तुते। तप्त काञ्चन गौराङ्गी राधे वृन्दावनेश्वरी वृषभानुसुदे देवी प्रणमामि हरिप्रिये। वाञ्छाकल्पतरुपश्य कृपा सिन्धुभयेव च पतितानां पावनेभ्यो वैष्णवेभ्यो नमो नमः। नमो विष्णुपादाय कृष्णप्रस्थाय भूतले श्रीमते भक्तिवेदान्त स्वामिनिति नामिने। नमस्ते सरस्वती देवे गौरवाणी प्रचारिणे निर्विशेष शून्यवादी पश्यत्य देशतारिणे। जय श्री कृष्ण चैतन्य प्रभु नित्यानंद श्री अद्वैत गदाधर श्रीवासादि गौर भक्त वृंद। हरे कृष्णा कृष्ण कृष्ण हरे हरे, हरे राम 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 हरे हरे। हरे कृष्णा, हरि बोल. பிரணதி மங்களாச்சரன் நம்ம ஆச்சாரியர்களுக்கு நம்மளோட கிராட்டிடியூட் தெரிவிக்கிறதுக்காகவும் நம்ம பக்தியில் நல்ல முன்னேற்றம் அடையணுன்றதுக்காகவும் நம்ம வாசிக்கிறது. ஸோ இப்போ நம்ம வைஷ்ணவ உடைகள் அதில் பொழுதுபோக்கு விளையாட்டு அம்சம் அதெல்லாம் நம்ம பார்த்தோம். நம்ம டைமை வேஸ்ட் பண்ணக்கூடாது அப்படின்றது தான். ஏன்னா நம்மளுக்கு ஏற்கனவே லைஃப் ஸ்பேன் ரொம்ப கம்மி கலியுகத்தில். அந்த கம்மியான வாழ்க்கையும் நம்ம வேற வேற பொழுதுபோக்கு விஷயங்கள்ல ஈடுபட்டு நம்ம வீணாக்கிடக்கூடாது. அது கிருஷ்ணா ரிலேட்டடான விஷயங்கள்ல நம்மளை ஈடுபடுத்திக்கணும் அப்படின்றத நம்ம பார்க்குறோம். சரியா? அந்த வகையில் நம்ம அதெல்லாம் பார்த்தோம். அதுக்கு எக்ஸாம்பிள்லாம் கூட பார்த்தோம். அதாவது தண்ணியில் இது யமுனையில் பகவான் நீராடின பாஸ்ட் டைம்ஸாக இருக்கட்டும், சைத்தன்ய மகாபிரபு கேஞ்சஸில் நீராடின பாஸ்ட் டைம்ஸாக இருக்கட்டும். ஸோ நம்ம அதெல்லாம் நினைவில் வச்சுக்கிட்டு நம்ம நம்மளோட அந்த பொழுதுபோக்கு ரிலேட்டட் டு கிருஷ்ணாவாக இருக்கணும் அப்படின்றது தான். அது இல்லாமல் இப்போ நிறைய பொழுதுபோக்கு விஷயங்கள்லாம் இருக்கு இல்லையா, ஸ்போர்ட்ஸ்லாம் இருக்கு இல்லையா, அந்த மாதிரி விஷயங்கள்லாம் நம்மளை ரொம்ப ஈடுபடுத்திக்க கூடாது. இதை நம்ம இன்னும் சொல்லணும்னா தெளிவாக நம்ம சாப்டர் 6ல நம்ம பார்க்குறோம். அதாவது நம்மளோட ஆகாரம், சாப்பாடு, உறக்கம், அப்புறம் வேலை, அப்புறம் பொழுதுபோக்கு அம்சம், இது எல்லாமே ரொம்ப ரெகுலேட்டடாக இருக்கணும். ஏன்னா நம்மளுடைய ஹியூமன் லைஃப்ன்றது ரொம்ப ரேரு.
அத வந்து நம்ம என்ன பண்ணணும் அப்டின்னா, கரெக்ட்டா அத யூஸ் பண்ணணும். நம்ம லைஃப்ல எல்லா விஷயமே நம்ம என்ன பண்ணுவோம்னா, கரெக்ட்டா நம்ம அத யூஸ் பண்ணுவோம். கரெக்ட்டா நம்ம வீட்ல ஒரு பொருளா இருக்கட்டும், நம்ம லைஃபயே இருக்கட்டும், நம்ம என்ன பண்ணுவோம் மெட்டீரியலா பார்க்கும்போதும் கூட, அத வந்து ரொம்ப வேஸ்ட் பண்ண மாட்டோம். ஒரு நல்ல ஒரு வாழ்க்கையா வாழணும், கம்ஃபர்டபுளா, நல்ல ஹைஃபையா வாழணும் அப்டின்ற ஒரு தாட் இருக்கும். ஒரு மெட்டீரியல் பீப்பிளா இருக்கும்போது. சரிங்களா? அதே நம்ம இந்த கிரந்தம்லாம் வாசிச்சு, நம்ம நல்லபடியா அந்த டிரான்சென்டென்டல் நாலேட்ஜ கெயின் பண்ணும்போது, நமக்கு என்ன அ புரிதல் வரணும் அப்டின்னா, இந்த ஹியூமன் லைஃப் ரொம்ப ரேர் ஆனது. அத நம்ம எப்படி வாழணும்? பகவானுக்கான சேவைகள்ல நம்மள ஈடுபடுத்திக்கிட்டு வாழணும். அப்படின்ற ஒரு நிலை. அதுக்கு நம்ம என்ன செய்யணும் அப்படின்னா, நம்ம வந்து 4 ரிலேட்டிவ் பிரின்சிபிள்ஸ ஃபாலோ பண்ணணும். சரியா? அதாவது ஒரு ஒழுங்குமுறையான வாழ்க்கைன்னு சொல்லுவாங்க. சரியா? அந்த இது என்னன்னா, அந்த மாமிசம்லாம் எடுத்துக்காம, அ அதுக்கப்புறம் வந்து இந்த கேம்பிளிங்லாம் இல்லாம, அதுக்கப்புறம் இல்லிசிட் செக்ஸ் இல்லாம, இன்டாக்சிகேஷன்லாம் இல்லாம நம்ம வாழ்க்கைய அ நல்ல ஒரு அதுதான் வந்து பிராமண கல்ச்சர் அப்படின்னு சொல்லுவாங்க. சரியா? அந்த ஒரு நிலையில நம்ம வாழ்க்கைய வாழணும். தபஸ்யம் அப்படின்றது அதான். காட்டுல போயிட்டு நம்ம வந்துட்டு ஒரு தனியா ஒரு இடத்துல நம்ம வந்து தபஸ் பண்றது அப்படி கிடையாது. தபஸ்ய வாழ்க்கைன்றது இந்த 4 ரெகுலேட்டிவ் பிரின்சிபிள்ஸ ஃபாலோ பண்றது தான். சரியா? ஸோ அந்த பிராமணா கல்ச்சர் அத நம்ம ஃபாலோ பண்ணி நம்ம என்ன பண்ணணும்? நல்ல பக்தி பண்ணணும் பகவானுக்கு. இந்த முறையில நம்ம வாழ்க்கைய நம்ம அமைச்சுக்கணும் அப்படின்றத பார்த்தோம். இது இல்லாம இந்த செய்தித்தாள்கள் படிக்கிறது, நாடகங்கள் பார்க்கறது, நாவல், அப்புறம் இந்த மாரி திரைப்படங்கள், இதுலலாம் நம்மளோட நேரத்த செலவு பண்ணக்கூடாது. அதுவும் இப்ப வேற நெறைய கேட்ஜெட்ஸ்ல என்ன ஆகுது? நம்மளுக்கு ஈஸியா கையில வந்துருது இல்லையா? ஆ நெட் இருக்கு, கேட்ஜெட் இருக்கு. அதுல என்ன அது? நம்மளுக்கு இதெல்லாம் நெறைய அப்படியே வந்துட்டு பிளென்டியா வந்துகிட்டே இருக்கு. நம்ம என்ன பண்ணணும், ரொம்ப செல்ஃப் கண்ட்ரோல் தேவைப்படும். இந்த இப்ப இருக்கிற சிச்சுவேஷன்லலாம். ஸோ, அதனால நம்ம வந்து இந்த மாரி விஷயங்கள் நம்மள ஈடுபடுத்திக்காம இருக்கணும், அப்படின்றத பார்க்குறோம். உடனே கேட்பாங்க, இப்ப வந்து நியூஸ்லாம் கேட்கல, அ இதெல்லாம் பார்க்கல அப்படின்னா, வா நாட்டு நடப்பு எப்படி தெரியும்? அ எப்படி நம்ம வந்துட்டு ஒரு அப்டேட்ல இருக்க முடியும்? அப்படின்லாம் ஆர்குமெண்ட் வரும். அதெல்லாம் தெரிஞ்சுக்கிறதுனாலயும் நம்மளுக்கு ஒண்ணும் பெருசா விஷயம் கிடையாது. சரியா? நமக்கு என்ன தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா, எப்படி முக்தி அடையணும்? அதுதான் ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம். ஒரு மனித பிறவியில நம்ம தெரிஞ்சுக்க வேண்டிய ஒரு விஷயம் என்னன்னா, எப்படி முக்தி அடையலாம்? அப்படின்றது தான். இந்த பிறப்பிறப்பு சுழற்சியிலேருந்து எப்படி வெளியில வர்றது? அந்த நாலேட்ஜ் தான் முக்கியம். அது தெரிஞ்சுக்காம இருந்தா தான் தப்பு. ஆனா இந்த இது இது தினம் என்ன நடக்குது? இந்த விஷயம்லாம் தெரிஞ்சுக்கலனாலும் ஒண்ணும் பெருசா பாதகம் கிடையாது நமக்கு. ஆனா சொல்றவங்க மெட்டீரியல் பீப்பிள் என்ன சொல்லுவாங்கன்னா, இதெல்லாம் தெரிஞ்சுக்கணும். இல்லன்னா வந்துட்டு ஒண்ணுமே தெரியாதவங்களா இருப்போம் அப்படின்னு. ஆனா அவங்களோட பாயிண்ட் ஆஃப் வியூல அது வந்து ரொம்ப வந்து இக்னரன்ஸா இருக்கு. இல்லையா? ஏன்னா முக்திக்கான மார்க்கம் தான் தெரியணும். அது அவங்களுக்கு தெரியல. அப்ப அதுதான் வந்துட்டு ரொம்ப இக்னோரன்ஸா பார்க்குறது. ஸோ அதனால இங்க பிரபுபாதா என்ன சொல்றாங்க அப்டின்னா, இதெல்லாம் வந்துட்டு தெரிஞ்சுக்கணும் அப்டின்றது இல்ல. வேணும்னா ஓரளவுக்கு தெரிஞ்சுக்கலாம். கிளைமேட்ல என்ன இருக்கு? அதாவது ரொம்ப மழை பெய்யுமா? ஏன்னா நம்மளுக்கு அது ஒரு சேஃப்டி. நம்ம நம்ம ஒரு ஒரு விஷயம் நம்ம பிளான் பண்றோம். ஏதோ டிராவல் பண்றதுக்கு அப்டின்னா, நம்ம வந்து இதெல்லாம் தெரிஞ்சுக்கலாம். வானிலை அறிக்கை அதெல்லாம் பார்த்துக்கலாம். நம்ம போயிட்டு வரப்போ நம்மளுக்கு மழையோ, இல்ல வேற ஏதாவது இயற்கை சீற்றங்களோ இல்லாம இருக்கணும். அந்த மாதிரி ஓரளவுக்கு அப்டேட்ஸ் நம்ம வச்சுக்கலாம். அ பொது விஷயங்களும் ஓரளவு தெரிஞ்சுக்கலாம். ஆனா ஃபுல் டேவும் வந்து அது மாரி ஸ்போர்ட்ஸ்ல என்ன பண்ணுவாங்கன்னா, ஃபுல்லா உட்காந்து மேட்ச் பார்ப்பாங்க. அதுக்கப்புறம் மேட்ச் முடிஞ்சதுக்கப்புறம் ஹைலைட்ஸ் பார்த்துட்டு இருப்பாங்க. அந்த மாரிலாம் வந்துட்டு லைஃப்ப வந்து ஸ்பெண்ட் பண்ணவே கூடாது. அ அதுதான் பிரபுபதாவும் என்ன சொல்லியிருக்காங்க அப்டின்னா, அ அமெரிக்கன்ஸ்லாம் கூட என்ன பண்ணாங்கன்னா, முன்னாடி நெறைய இந்த மாரி விஷயங்கள்ல தான் ஈடுபட்டுட்டு இருந்தாங்க. ஆனா இப்ப அதுலேருந்துலாம் அவங்க வெளில வந்துட்டாங்க. இப்ப வந்து பகவத்கீதை பாகவதம் அத கேட்கும்போது கிடைக்கிற சந்தோஷம், நாலேட்ஜ் அதுக்கு இணை வேற எதுவுமே கிடையாது. இல்லையா? ஸோ அதுதான் வந்துட்டு பிரபுபதா அது சொல்லியிருந்தாங்க. அவங்க டிராவல் பண்ணும்போது ஏர்ல டிராவல் பண்ணும்போதும் கண்கள வந்து மூடிப்பாங்க. அந்த மாரி. ஏன்னா இது இருக்கும் இல்லையா? திரைப்படம் அந்த வீடியோ இருக்கும். நம்ம என்ன வேணுமோ அத அதில போட்டு பார்க்கலாம். அதுவும் வந்துட்டு அவங்க பார்க்க மாட்டேன் அப்படின்றத சொல்லியிருந்தாங்க. ஸோ இதெல்லாம் நம்ம வந்துட்டு ஃபாலோ பண்ணணும். அதுக்கப்புறம் உடை பொறுத்தவரைக்கும் ரொம்ப ட்ரெடிஷ்னலா இருக்கணும். சாரி இல்லன்னா கோபி ட்ரெஸ்ஸு இந்த மாரி தான் அணியணும். அதேமாரி ஜென்ஸ் அப்படின்னா குர்தா, பைஜாமா அந்த மாதிரியான விஷயங்கள், வேஷ்டி சட்டை இந்த மாரி விஷயங்கள் அணியணும். அதில இது பிரம்மச்சரி, சன்னியாசி அவங்கலாம் வந்து அந்த சாஃப்ரான் கலர் ட்ரெஸ் போட்டிருப்பாங்க. அதே கிரகஸ்தா வந்து ஒயிட் கலர் ட்ரெஸ் போட்டுப்பாங்க. டெம்பிளுக்கு போம்போது அத நம்ம கண்டிப்பா ஃபாலோ பண்ணணும். பிரம்மச்சாரிகள் வந்து சன்னியாசிகள்லாம் எப்பயுமே சாஃப்ரான்ல தான் இருப்பாங்க.
ஆனா, இப்ப நம்பலாம் கிரகஸ்தர்கள்லாம் இருக்கோம் அப்படின்னா, டெம்பிள் போகும்போது நம்ம வந்துட்டு மேக்ஸிமம் அந்த கலர நம்ப அ போட்டோம் அப்படின்னா தெரியும். இவங்க வந்து எந்த ஆசிரமத்த சேர்ந்தவங்க அப்படின்றத ஈஸியா ஐடென்டிஃபை பண்ண முடியும். அவ்வளவுதான். சரியா? ஸோ முடிஞ்ச வரைக்கும் ஃபாலோ பண்றது நல்லது. அதே மாரி தலைய கவர் பண்ணியிருக்கணும் லேடீஸு. இந்த மாரி விஷயங்கள நம்ம பார்த்தோம். ஆ இதுக்கப்புறம் திலக்கம். இது ரொம்ப முக்கியமா நம்ம பார்த்தது. ஆக்சுவலா இதுக்கு கூட நான் வந்து இந்த பிக்சர் நான் ஷேர் பண்ணேன்னு சொல்லியிருந்தேன். பட் மறந்துட்டேன். ஓகே. இந்த பிக்சர் நான் வந்துட்டு ஷேர் பண்றேன் இன்னைக்கு. இதுவும் பிரணத்தியும் குரூப்ல ஷேர் பண்றேன். இதுவும் வந்து நம்ம கண்டிப்பா போடணும். திலக்கோட அவசியம் என்னன்றது நம்ப பார்த்துட்டோம். ஓகேவா? ஆ ஏன்னா இந்த மனித சரீரம்ன்றது கோயில் மாதிரி. ம். அந்த இதயம்ன்றது கர்ப்பகிரகம் மாதிரி. அதுல தான் யார் இருக்கா? பகவான் இருக்காங்க. சரியா? ஸோ, அப்ப இந்த சரீரம் வந்து கோயில்னா, கோயிலே தூய்மையா தானே இருக்கும். ஸோ, அந்த மாரி நம்ம பாவிச்சு, நம்ம இந்த சரீரத்த குளிச்சதுக்கு அப்புறம் என்ன பண்ணணும்னா, திலக் நம்ப அப்ளை பண்ணிக்கணும் அப்டின்றத நம்ப பாக்குறது. சரியா? ஆ இன்னொன்னு வந்து இது வந்து திலக் அப்ளை பண்ண இந்த 12 இடமுமே ஸ்பிரிச்சுவலா வந்துட்டு ஆக்டிவேட் ஆகுற இடம். சரியா? நம்ம தொட்டு பகவானோட நாமத்த சொல்லி வைக்கும்போது, அந்த இடம்லாம் வந்துட்டு ஒரு முக்கியமான பாயிண்ட்ஸ்ன்னு சொல்லுவாங்க. சரியா? அங்க நம்ம பகவானோட பெயர சொல்லி வைக்கும்போது, நம்ம ஸ்பிரிச்சுவலா நம்ம வந்து ஆக்டிவேட் ஆகும். சரியா? நம்மளோட பாடி. அதனால அதுவும் வந்துட்டு ஒரு விஷயமா நம்ம வந்துட்டு பார்க்குறோம். இன்னொன்னு வந்து ஆ யமதூதர்கள் கிட்ட யமதர்மராஜா சொல்லியிருக்காங்க. யார் ஒருத்தவங்க பகவானோட திலக்கம் போட்டிருக்காங்களோ, பகவானோட அந்த துளசி மாலை, கண்டி மாலை போட்டிருக்காங்களோ, அதுக்கப்புறம் பகவான் நாமத்த ஜபிக்கிறாங்களோ, அவங்க கிட்ட நீங்க போகக்கூடாது அப்படின்னு வந்து விஷ்ணு தூதர்கள் கிட்ட சொல்லியிருக்காங்க. சரியா? சாரி யமதூதர்கள்ட்ட சொல்லியிருக்காங்க. வெரி சாரி. யமதர்மராஜா யமதூதர்கள் கிட்ட சொல்லியிருக்காங்க. ஸோ, அதனால அ அது என்னன்னா நம்ம என்ன தெரிஞ்சுக்கிறோம் அப்டின்னா, நம்ம வந்து இந்த விஷயம்லாம் இதெல்லாம் வந்துட்டு ஆக்சுவலா வந்து நம்ம அணிகலன் அப்டின்னா, பொதுவா மெட்டீரியல் பீப்பிள்லாம் என்ன நெனைப்பாங்கன்னா, நல்லா வந்துட்டு நகையெல்லாம் போட்டுட்டு, நல்லா ட்ரெஸ் பண்ணிக்கிட்டா, நம்ம ரொம்ப அது வந்து அழகுபடுத்தும் நம்மள அப்டின்னு. ஆனா, உண்மையிலேயே நம்மள அழகுபடுத்துறது என்ன அப்டின்னா, இந்த மாரி கண்டி மாலா, அதுக்கப்புறம் திலக்கம், சரியா? பகவானோட அந்த ஸ்மரணம் இதெல்லாம் தான் நம்மள தேஜஸ் நம்மளுக்கு குடுக்கும். ஓகேவா? ஸோ, அதனால நம்ம அவசியம் திலக்கம் நம்ப இட்டுக்கணும் அப்படின்றது தான் நம்ம பார்க்கறது. ஆ அதுக்கப்புறம் அந்த மாரி திலக்கம் அணிஞ்சவங்கள பார்க்கறதுமே ரொம்ப நல்லது. சரியா? அதெல்லாம் தான் நம்ப பார்த்தது. சரி இத எப்படி அணியணும்? எப்படி நம்ம வந்து திலக்கம் வச்சுக்கணும் அப்படின்னா, ஃபர்ஸ்ட்டு வந்து நெத்தியில, சரியா? நெத்தியில வந்து ஓம் கேசவாய நமக அப்படின்னு சொல்லி நம்ப அ குளிச்சுட்டு வந்ததுக்கப்புறம், சரியா? அ பாத்ரூம்லலாம் வைக்கக்கூடாது. திலக்கத்த நம்ம கொண்டு போய் அதாவது கோபிச்சந்தன்னு சொல்லுவாங்க. அது வந்து கோபிஸோட லோட்டஸ் ஃபீட்லேருந்து கிடைச்ச விஷயம். அதாவது தூய பக்தர்களோட ஃபீட்லேருந்து கிடைச்ச இன்னும் பார்க்கடல்ல உள்ள அந்த மணல் அப்டின்னும் சொல்லுவாங்க. ஓகேவா? ஐதீகத்துல. ஸோ, அதனால அந்த கோபிச்சந்தன வந்து நம்ம என்ன பண்ணணும் அப்டின்னா, ரொம்ப தூய்மையான இடத்துல தான் வச்சிருக்கணும். ஆ அப்ப நம்ம வந்து இப்ப குளிச்சுட்டு வந்ததுக்கப்புறம் என்ன பண்ணணும் அப்டின்னா, நல்லா கையில நல்லா தண்ணிய ஊத்தி குழச்சுக்கிட்டு, அதுக்கப்புறம் நம்ம வந்துட்டு இந்த மாரி நம்ம திலக்கம் வேணும். இந்த திலக்கம் இந்த மாரி நம்ம வைக்கிறோம் இல்லையா? இது எதனால அப்டின்னா, இது வந்து பகவானோட திருப்பாதத்த நமக்கு நினைவுபடுத்தும். சரியா? பகவானோட திருப்பாதம். ஏன்னா பகவான் லோட்டஸ் ஃபீட். அதுதான் வந்து நம்ம எல்லாரோட அடைக்கலம். நம்ம எல்லாரும் போய் அடைக்கலமாக வேண்டிய இடம் என்னன்னா, பகவானோட திருப்பாதம். ஸோ, அந்த திருப்பாதத்த இங்க வந்து நம்ம வந்து அ வைக்கிறோம். ஓகேவா? நம்ம நெத்தியில. அதுக்கப்புறம் இந்த இலை மாரி இருக்கு இல்லையா? அதுவும் துளசி லீஃப். அவங்க யாரு? பகவானோட டிவோட்டி இல்லையா? ஸோ, அதனால நம்ம திலக்கம் வந்து நம்ம வந்து அணியிற இந்த ஷேப் காரணம் என்னன்னா, அந்த திருப்பாதமும், துளசி லீஃபும். ஸோ, இது வந்து நம்ம எங்கெங்கலாம் வைக்கணும் அப்டின்னா, நெத்தியில ஓம் கேசவாய நமக அப்டின்னு சொல்லணும். அதுக்கப்புறம் நம்ம வந்துட்டு இந்த இடத்துக்கு வந்துடணும். ஓகேவா? அ வயிற்றுல ஓம் நாராயணாய நமக, ஓம் மாதவாய நமக. அதுக்கப்புறம் அ ஓம் கோவிந்தாய நமக அப்டின்னு சொல்லிட்டு, அப்புறம் ரைட் சைடு சரியா? ரைட் சைடு வயிறு. ரைட் சைடு வயிறுல போயிட்டு, நம்ம வந்து ஓம் விஷ்ணவே நமக, அப்புறம் ஓம் மதுசூதனாய நமக, அப்புறம் த்ரிவிக்ரமாய நமக ஷோல்டர்ல. ஓகேவா? அதுக்கப்புறம் அது மாரி இந்த லெஃப்ட் சைடு வயிற்றுல ஓம் வாமனாய நமக, ஓம் ஸ்ரீதராய நமக, ஓம் ரிஷிகேஷாய நமக அப்படின்னு சொல்லி 10 இடத்துல வச்சுடுறோம். அதுக்கப்புறம் பின்பக்கம் சரியா? மேல் பக்கம் ஓம் பத்மநாபாய நமக அப்படின்னு சொல்லி வச்சுட்டோம். அப்புறம் இங்க முதுகுல
தாமோதராய நமக அப்படின்னு சொல்லி வச்சுட்டு அதுக்கப்புறமா என்ன பண்ணா மிச்சம் இருக்கும் இல்லையா திலக்கம் அதை வந்து இந்த இடத்துல ஓம் வாசுதேவாய நமகன்னு சொல்லி இந்த ஷிகான்னு சொல்லுவோம் இல்லையா ஜென்ஸுக்கெல்லாம் ஷிகா இருக்கும் அந்த இடத்துல வச்சுக்கிறது. நம்ம லேடிஸ் அப்படியே நம்ம வச்சுக்க வேண்டியதான் ஓம் வாசுதேவாய நமக அப்படின்னு சொல்லி வச்சுக்கணும். ஓகேவா? ஆக்சுவலா 12 நாமம் இதோட முடிஞ்சிடும். இது வந்து அப்ளை பண்ணிப்பாங்க. ஓகேவா? ஸோ இதுதான். இதை வந்து என்னன்னா ரொம்ப ஈஸியா வந்துட்டு நம்ம எப்படி நம்ம வந்து ஞாபகம் வச்சுக்கணும் அப்படின்னா இது வந்து ரைம்ஸ் மாதிரி சொல்லுவாங்க. கேசவ கேசவ நாராயண மாதவ கோவிந்த விஷ்ணு மதுசூதன திரிவிக்ரம வாமனா, சரியா, ஸ்ரீதர ரிஷிகேஷ பத்மநாப தாமோதரா, அது வரைக்கும் நம்ம 12 நாமம் கிருஷ்ணா இப்ப விஷ்ணு சஹஸ்ரநாமம்லாம் சொல்றாங்கல்ல அது மாதிரி இந்த 12 பேரையும் நம்ம என்ன பண்ணணும்னா ரைம்ஸ் மாதிரி நம்ம அப்படியே சொல்லி ஞாபகப்படுத்திக்கணும். அதுக்கப்புறம் நம்ம திலக்கம் வைக்கும்போது ஓம் கேசவாய நமக, ஓம் நாராயணாய நமக அப்படின்னு சொல்லி சொல்லி நம்ம வச்சுக்கிட்டோம்னா ஈஸியா இருக்கும். இதுதான் நான் ஃபாலோ பண்ண மெத்தட். ஓகேவா? அதனால தான் அதை நான் சொல்றேன். ஃபர்ஸ்ட் நான் என்ன பண்ணேன் ரைம்ஸ் மாதிரி நானு கேசவ நாராயண மாதவ கோவிந்த விஷ்ணு மதுசூதனா திரிவிக்ரம வாமனா ஸ்ரீதர ரிஷிகேஷ பத்மநாப தாமோதரா, சரியா, அது வரைக்கும் நான் தெரிஞ்சு வச்சுக்கிட்டேன். அதை அப்படியே என்ன பண்ணேன்னு வைக்கும்போது ஒன்று ஓம் நமக சேர்த்து சேர்த்து வைக்கிறது. இதை வந்து என்னைக்கு நம்ம தெரிஞ்சுக்கிறோமோ அன்னையிலேருந்து வச்சுக்கலாம். சரியா? அப்புறம் அதே மாதிரி கண்டிமல்லா இந்த திலக்கம்லாம் வந்துட்டு ரொம்ப மஸ்ட். அது நம்ம வச்சதுக்கு அப்புறம் தான் நம்மளோட இந்த உணர்வே வந்துட்டு ரொம்ப நல்லா இருக்கும். சரியா? நம்மளோட சரீரம் வந்து பகவான் கொடுத்த ஒரு வெஹிக்கிள். ஹியூமன் பாடி ரொம்ப வேல்யூபிள் ஆனது. இது ஒரு டெம்பிள் மாதிரி. சரியா? நம்மளோட ஆக்டிவிட்டீஸ்லாம் அப்புறம் எப்படி இருக்கும் அப்படின்னா நம்ம வந்து கிருஷ்ணாவுக்கு நம்ம சர்வீஸ் பண்ணணும் அப்படின்ற மாதிரி நம்மளோட ஆக்டிவிட்டீஸும் வரும். ஓகேவா? ஸோ அவசியம் இதை நம்ம வச்சதுக்கு அப்புறம் கண்டிப்பா நம்மளுக்கு ஒரு நல்ல ஒரு உணர்வு ஏற்படும். ஓகே. அதுக்கப்புறம் குளியல் அறையில வந்து திலக்கம்லாம் பூசக்கூடாது. சரியா? அதுவும் நம்ம போன வாரம் பார்த்தோம். 12 இடங்கள்ல வைக்கணும் அப்படின்றத நம்ம பார்த்தோம். சரியா? இதுல வந்து பிரபுபாதா ஒரு கதை சொன்னாங்க அப்படின்றத நம்ம பார்த்தோம். இதுவும் போன தடவை நம்ம பார்த்தது தான். ஒரு ஃபேக்டரி இருந்தது. அதுல வந்து நெறைய பேர் வந்து வைஷ்ணவர்கள் வேலை செஞ்சுட்டு இருந்தாங்க திலக்கம் அணிஞ்சுக்கிட்டு. அப்புறம் அதே வந்து ஒரு முஸ்லீம்க்கு வந்து ட்ரான்ஸ்ஃபர் ஆச்சு. அவங்க வந்து என்ன சொன்னாங்கன்னா, திலக்கம் வச்சுட்டு யாரும் வரக்கூடாது அப்படின்னு சொல்லியிருந்தாங்க வேலைக்கு. அப்ப நெறைய பேர் என்ன பண்ணாங்கன்னா, திலக்கத்த வைக்காம வந்தாங்க. ஆனா ஒருத்தவங்க மட்டும் திலக்கம் அணிஞ்சுக்கிட்டு வந்தாங்க. ஸோ அந்த தைரியத்தோட. அப்ப அந்த அ உரிமையாளர் என்ன பண்ணாங்க அப்படின்னா, "நீங்க மட்டும் டெய்லி வச்சுட்டு வரலாம். மத்தவங்கலாம் எப்பயுமே வைக்கக்கூடாது" அப்படின்னு வந்து சொல்லிட்டாங்க அப்படின்னு. ஸோ அதனால இதுக்கு என்ன அர்த்தம் அப்படின்னா, எந்த காலத்திலயும், எந்த நேரத்திலயும் திலக்கம் வச்சுக்கணும் அப்படின்றது தான். ஆனா, இப்ப நம்ம ஆஃபீஸ்க்குலாம் போறோம். அங்கலாம் வைக்கக்கூடாது அப்படின்னு வந்து சொல்றாங்க. இப்ப ஒரு சில இடத்துல ரெஸ்ட்ரிக்ஷன்ஸ்லாம் இருக்கும். அப்பலாம் வச்சுக்க முடியலன்னா என்ன பண்ணணும்னா, தண்ணீல வச்சுக்கணும். ஓகேவா? ஆ வீட்ல இருக்கிறோம் அப்படின்னா, நம்ம வந்து எந்நேரமும் திலக்கம் வச்சுட்டுருக்கலாம். இதே நம்ம வந்து வெளியில போறோம் அப்படின்னும்போது, ஆ இப்ப கோயிலுக்கு போறோம், சத்சங் போறோம்னா வச்சுட்டு போணும். அதுல நம்ம எல்லாரோடையும் ஒண்ணா தான் தெரிவோம். இப்ப நம்ம ஒரு கடத்தெருவுக்கு போறோம் அப்படின்னா, வச்சுட்டு போனா சந்தோஷம். இல்ல அப்படின்னாலும் என்ன பண்ணணும் அப்படின்னா, திலக்கம் வைக்காம இருக்கக்கூடாது. நம்ம வந்து தண்ணீர்ல நம்ம வந்து திலக்கம் வச்சுக்கணும். அதே 12 இடத்துல பகவானோட பேர சொல்லி வச்சுக்கணும் அப்படின்னும் சொல்லுவாங்க. ஓகேவா? மொத்தத்துல என்னன்னா திலக்கம் வச்சுக்கணும். அதுதான். அ அப்போ இதுதான் அந்த கோபிச்சந்தன் அணியறதுனால என்னென்ன அ இது இருக்கு, பலன்கள் இருக்கு அப்படின்றது. அ எல்லா நதியிலயும் நம்ம நீராடின ஒரு பலன். இன்னும் சொல்லப்போனா, யார் ஒருத்தவங்க டெய்லி பகவத்கீதை வாசிக்கிறாங்களோ, டெய்லியும் கங்கா ஜல் வந்து 1 ட்ராப்பாவது எடுத்துக்கிறாங்களோ, சரியா? இவங்கலாம் வந்து கண்டிப்பா பகவான அடைஞ்சிருவாங்க. பகவான் நாமத்த சொல்றாங்களோ, அவங்கலாம் பகவான அடைஞ்சிருவாங்க. அப்படின்னும் வந்துட்டு சொல்லுவாங்க. சரியா? ஸோ அதனால இந்த திலக்கம் அணிஞ்சா நம்ம வந்து எல்லா நதியிலயும் புனிதமான நதியில நீராடின ஒரு பலன். அதே மாதிரி அஸ்வமேத யாகம். 100 அஸ்வமேதம் யாகம் செஞ்சாலே இந்திரன் ஆகலாம் இல்லையா? இதுல நம்ம என்ன சொல்லியிருக்காங்க? கோபிச்சந்தன் திலக்கத்த அணிஞ்சவங்க 1000 அஸ்வமேத யாகம் செஞ்ச மாதிரியும், 100 ராஜசூரிய யாகம். ராஜசூரிய யாகம்ன்றது ரொம்ப பெரிய யாகம் இல்லையா? அந்த யாகம் செஞ்ச பலனையும் அடையறாங்க அப்படின்னு நம்ம இங்க தெரிஞ்சுக்கிறோம். அது மாதிரி புண்ணிய ஸ்தலங்களில் தர்மம் செய்ததன் பலனை அடைகிறார்கள் அப்படின்னு நம்ம இங்க தெரிஞ்சுக்கிறோம். இப்போ வாழ்க்கையின் இலக்கையும் நம்ம அடையிறோம். இலக்கு என்னன்னா பகவானை அடையிறது தான்.
அது. சரியா? இதில் எந்த சந்தேகமும் இல்லை. அப்படின்றத நம்ம இந்த ஸ்லோகத்தில நம்ம பார்க்குறோம். அது மாரி கடந்த காலத்துல நம்ம நெறைய பாபங்கள் பண்ணியிருந்தாலும், கோபிச்சந்தன் அணியறதுனால, அ யம தர்மராஜர் என்ன பண்ண முடியாது? நம்மள கூட்டிட்டு போக முடியாது. யமதூதர்கள் அவங்கள நெருங்கவே முடியாது. அப்டின்றத நம்ம இங்க பார்க்குறோம். ஓகேவா? அதனால தான் நம்ம உடலை விடும்போது, நம்ம நெத்தியில வந்து திலகம், கழுத்துல வந்து துளசி மாலை, நாக்குல வந்து பகவானோட நாமம், இதயத்துல பகவான். இப்டி இருந்தோம்னா, கண்டிப்பா விஷ்ணு தூதர்கள் வந்து என்ன பண்ணுவாங்க நம்மள? கூட்டிட்டு போயிடுவாங்க. ஓகேவா? யமதூதர்கள் கிட்டயே வரமாட்டாங்க. அதுமாரி தினமும் கோபிச்சந்தன் சந்தன திலகம் அணியும் ஒரு பாபி ஜட உலகத்திற்கு அப்பாற்பட்ட கிருஷ்ண பரமாத்மாவான கோலோகத்திற்கு செல்கிறார். அப்படின்னு நம்ம இங்க தெரிஞ்சுக்கிறோம். சரியா? ஸோ நம்ம வந்து நம்ம செஞ்ச பாபங்கள் கூட தொலையுது அப்படின்னு நம்ம தெரிஞ்சுக்கிறோம். இப்ப நம்ம இன்னைக்கு ஸ்டார்ட் பண்ண வேண்டியது துளசி மணிகள். அதுதான். சரியா? இதை நம்ம இப்ப பார்த்துடலாம். துளசி மாலை எதுக்காக போடணும்? துளசினாலே புனிதம் தானே! துளசியோட பாஸ்ட் டென்ஸ் எல்லாருக்கும் தெரியுமா? துளசி மகாராணியோட பாஸ்ட் இந்த டென்ஸு? துளசின்னு ஒரு தாயார் இருந்தாங்க. அவங்க இதுதானே கதை தானே ஆ, ஆ. மத்தது. அது தெரியும் இல்லையா எல்லாருக்கும்? தெரியுது. தெரியும். ஓகே. ஹரே கிருஷ்ணா. எல்லாருக்கும் தெரியும் இல்லையா? தெரியல மாதாஜி. எனக்கு தெரியும். மித்தவங்களுக்கு தெரியல. எனக்கு தெரியல மாதாஜி. ஓகே, ஓகே. ஹரே கிருஷ்ணா. ஓகே. ஹரே கிருஷ்ணா. ஓகே. நம்ம இத ஃபர்ஸ்ட்டு படிச்சுடுவோம். அதுக்கப்புறம் நம்ம சொல்லலாம் அத. தெரியல அப்படின்னு சொன்னாங்கன்னா. ஓகே. ஆ இது துளசி மணி வந்துட்டு நம்ப அவசியம் போடணும். ஓகேவா? கண்டி மாலை அப்படின்னு சொல்லுவாங்க. அப்படின்னா இந்த இது கண்டம், நீலகண்டன்றாங்கல்ல சிவபெருமான. ஏன்னா, அந்த பாய்சன் வந்து அவங்களுக்கு அந்த தொண்டையில அப்படியே நின்னுச்சு. அதனால அவங்களுக்கு தொண்டை வந்து நீல கலர்ல மாறிச்சு. நீலகண்டன். கண்டி மாலை அப்படின்னா கழுத்துல போடுற அந்த மாலை. துளசி மாலை போடணும். அவன் கடவுளின் நாய் என்பதை யமராஜா புரிந்து கொள்வார். அதாவது நம்ப இப்போ ஒரு ஸ்ட்ரீட் டாக் இருக்கு. அதே வந்து ஒரு வீட்ல ஒரு பெட் டாக் இருக்கு அப்டின்னா, ஸ்ட்ரீட் டாக்கு எல்லாமே அதே தான் பார்த்துக்கணும். இல்லையா? அதுக்கு சாப்பாடு, சேஃப்டி அது எல்லாமே அதே தான் பார்த்துக்கணும். ஆனா வந்து பெட் டாகுக்கு அந்த எந்த கஷ்டமும் கிடையாது. நல்லா வந்து ஓனர் என்ன பண்ணுவாங்க, அத ஆசையா பார்த்துக்கிட்டு, அதுக்கு தேவையான சாப்பாட போட்டு, அதுக்கு வேணுங்கிற கம்ஃபர்டபுள்லாம் குடுத்து, எல்லாத்தையும் அதுக்கு என்ன வேணுமோ, அதுக்கு உடம்பு சரியில்லனா அத டாக்டர்ட்ட கூட்டு போறது, எல்லாமே அவங்களே பார்த்துப்பாங்க. வாக்கிங் கூட்டு போறது எல்லாம். இல்லையா? அ ஸோ அதுக்கு பசின்னா என்ன தெரியாது, அசௌகரியம்னா என்னன்னு தெரியாது. நல்ல சொகுசா இருக்கும். அதே வந்து ஸ்ட்ரீட் டாக் என்ன பண்ணும்? அதுக்கு சில நாள் சாப்பாடு கிடைக்கும். சில நாள் யார்ட்டயாவது அடி வாங்கும். தொரத்திட்டு போவாங்க. இல்லையா? வாழ்க்கை ஒரு போராட்டமா இருக்கும் அதுக்கு. ஸோ அது மாரி இப்ப நம்ப கண்டி மாலைலாம் போட்டுட்டு, பகவானுக்கு பக்தி பண்ணோம் அப்டின்னா, நம்ம வந்து பகவானோட புரொடெக்ஷன்ல இருக்கோம்னு அர்த்தம். சரியா? நம்ப வந்துட்டு ரொம்ப பாதுகாப்பான ஒரு நிலையில இருக்கோம். அப்ப யமதர்மராஜர்லாம் கிட்டக்க வரமாட்டாங்க. சரியா? அவங்க புரிஞ்சுப்பாங்க. ஓகே. இவங்க வந்து பகவானோட புரொடெக்ஷன்ல இருக்கிற டிவோட்டி அப்படின்னு. ஒருவர் என்னிடம் "சுவாமிஜி இந்த துளசி மணிகள் ஏன் உங்கள் கழுத்திலோ அல்லது உங்கள் பத்ரன் கழுத்திலோ அணிவிக்கப்படுகின்றன?" என்று கேட்டார். எனவே நான் பதிலளித்தேன். "ஒரு செல்ல நாய்க்கு காலர் அதாவது அந்த இது பெல்ட் இருப்பது போல, நாமும் கடவுளின் செல்ல நாய்கள். எனவே இந்த காலர் எங்களுக்கு கிடைத்தது. யமராஜா அ அவன் கடவுளின் செல்ல நாய். அவனை சுட்டு வீழ்த்தக்கூடாது என்று புரிந்து கொள்வார்." சிரிப்போட வந்து சொன்னாங்க. ஒரு ஈஸியா ஒரு ஸ்டார்ட்டிங்ல வர ஒருத்தவங்களுக்கு சொல்லும்போது ஈஸியா அண்டர்ஸ்டாண்ட் பண்ணுவாங்கல்ல. அதோட புனிதம்லாம் சொன்னா, பிலாசபி சொன்னா அவங்களுக்கு அவ்வளோ சீக்கிரமா எடுத்துக்க முடியாது. அப்போ இது வந்து பகவானோட புரொடெக்ஷன்ல நம்ம இருக்கோம். அப்படின்றது இதுல நம்ம தெரிஞ்சுக்கிறோம். ஓகேவா? அப்ப வைஷ்ணவ உடை தரநிலைகள் அப்படின்னு நம்ம இங்க பார்க்குறோம். வைஷ்ணவர்களுக்கான ஆடை பற்றி ஸ்ரீல பிரபுபாதர் என்ன சொல்றாங்க? அப்படின்னு நம்ம இங்க தெரிஞ்சுக்கிறோம். ஓ ஒரு பெண் வந்து இப்ப வந்து ஸ்ட்ரீட்ல போறாங்க அப்படின்னா, அவங்க வந்து ரொம்ப பார்த்த மரியாதை தர அளவுல அவங்களோட ட்ரெஸ்ஸிங் சென்ஸ் இருக்கணும். இல்லையா? அப்ப கஷ்யப முனி தனது மனைவியை நன்றாக அலங்கரித்து, நன்றாக உடை அணிந்திருந்தால் ஒழிய, வீதியில் செல்ல வேண்டாம் என்று அறிவுறுத்தினார். இப்போது நாகரிகமாகிவிட்ட ம ஆ ஆகிட்டதுனால, இப்ப அதெல்லாம் என்னது? இப்பல்லாம் நல்லா அந்த மாரி நீட்டா ட்ரெஸ் பண்றாங்களான்னா, இல்ல. இல்லையா? ரொம்ப வந்துட்டு பெண்கள்லாம் வந்து ட்ரெஸ்ல வந்துட்டு ரொம்பவே அ சிரமமான விஷயமா தான் அவங்கலாம் பண்றாங்க. அது வந்து அ நல்ல ஒரு வேதிக் கல்ச்சர் ஸ்டைல் கிடையாது. அப்படின்னு தான் நம்ம இங்க தெரிஞ்சுக்கிறோம். எப்படி இருக்கணும் அப்படின்னா, யாருக்குமே அவங்கள அடையாளமே தெரியக்கூடாதாம். இவங்க எந்த வீட்டு பெண்மணி அப்படின்றது தெரியாத அளவுக்கு தன்னை கவர் பண்ணி, அப்பலாம் இந்த தலையிலயும் இது கவர் பண்ணியிருப்பாங்கல்ல. ஸோ முகமுமே அவ்வளவா தெரியாது. ஸோ அந்த அளவுக்கு அவங்க வந்து இருக்கணும்.
அதுதான் வந்துட்டு ஒரு வேதிக் கல்ச்சர் ஸ்டைல்ல நல்லது. இத வந்து இப்பலாம் சொன்னோம்னா அடக்குமுறை, அ இது வந்துட்டு ரொம்ப வந்துட்டு சப்ரஸ் பண்றாங்க அப்படிலாம். இதெல்லாம் என்னன்னா, ஒரு பெண்ண வந்து ஒரு வேல்யூ பண்ண ஒரு விஷயம், அவங்களோட பாதுகாப்பு. இந்த 2 விஷயத்துக்காக தான். சரியா? அது ஒரு மரியாதையும் குடுக்கும் பெண்களுக்கு. என்னதான் வந்து இந்த மாரிலாம் இல்லாம, நம்மள வந்து ஒரு 10ஓட 11 பார்க்கிறத விட, இந்த மாதிரிலாம் ஒரு நல்ல நீட் அண்ட் குட்டா நம்ம இருந்து, அது வந்து ஒரு மரியாதைய குடுக்கும் பெண்களுக்கு, பாதுகாப்ப குடுக்கும். இல்லையா? அ ஆனா அது புரிதல் வந்து இப்போ வேதிக் கல்ச்சர் வந்துட்டு ஏத்துக்கிற மாரி இல்ல. மாடர்ன் சொசைட்டில. அப்ப மரியாதைக்குரிய பெண்ணை சூரியனால் கூட பார்க்க முடியாது. இப்ப வந்து இந்த மாரி ஒரு நல்ல ஒரு வேதிக் கல்ச்சர்ல ஆ தன்ன நல்லா நீட்டா, ரெஸ்பெக்டபிளா காமிச்சுக்கிற ஒரு லேடிய வந்து சூரியன் கூட என்ன பண்ண முடியாது. ஆனா பார்க்கணுமாம். யாரு இவங்க அப்படின்னு. ஏன்னா சூரிய கிரகணம் எங்க எல்லா இடத்துலயும் படும் இல்லையா? அப்ப சூரியன் கூட வந்து அவங்கள வந்து யார் இந்த பெண்மணி அப்படின்னு தெரியாத அளவுக்கு அவங்க வந்து இருக்கணும் அப்படின்னு. இத நம்ம வேதிக் கல்ச்சர் ஸ்டைல்ல நல்லா எல்லாம் தலையெல்லாம் கவர் பண்ணிக்கணும் அப்படிலாம் சொன்னா கேட்க மாட்டாங்க. ஆனா இது டேன் ஆயிடக்கூடாது அப்படின்றதுக்காக என்ன பண்ணுவாங்கன்னா, கையிலேருந்து முகம் வரைக்கும் கண்ணு கண்ணு கூட தெரியாது. அது கூட கூலிங் கிளாஸ் போட்டுருப்பாங்க இல்லையா? எல்லாம் கவர் பண்ணிட்டு போவாங்க. அப்போ வந்துட்டு அது வந்து என்னன்னா, அது வந்து டேன் ஆயிடக்கூடாது ஸ்கின்னுக்காக அப்படின்னு. ஆனா வேதிக் கல்ச்சர் ஸ்டைல்ல அந்த காலத்துல என்ன பண்ணியிருக்காங்க, அத தான் நல்லா பண்ணியிருக்காங்க. உடம்பு ஃபுல்லா அழகா கவர் பண்ணி, பாதுகாப்பு கருதி மரியாதையோட அந்த மரியாதை கிடைக்கணும் இல்லையா? பார்த்தோனே ஒரு ரெஸ்பெக்ட் பண்ற ஒரு நிலை வரும் அப்பலாம், பெண்கள பார்க்கும்போதே. ஸோ அத வந்து அப்போ ஃபாலோ பண்ணது தான். சரியா? ஸோ அந்த மாதிரி வந்துட்டு பெண்களோட உடை நிலை வந்து இருக்கணும் அப்படின்றது தான் அ இங்க நம்ம பார்க்குறோம். அப்ப சூரியனும் ஒரு பெண்ண வந்து தொடர்ந்து போய், அந்த பெண் அந்த பெண்ண நான் எப்படி அடையாளம் பார்க்க முடியும்? அப்படின்னு வந்துட்டு, அ அதாவது அந்த அளவுக்கு கவர் பண்ணியிருக்கணும் அப்படின்னு. அப்ப மிகவும் அழகாகவும், அ ஆ ப அதாவது வந்து ரூல் படி வேதிக் கல்ச்சர் படி என்னன்னா, ஹஸ்பண்ட் வந்து பக்கமா இருக்காங்க. அதாவது தூர தேசம்லாம் போகாம வீட்ல இருக்காங்க அப்படின்னா, பெண்கள் வந்து எப்படி இருக்கணும் அப்படின்னா, நல்லா வந்துட்டு ரெஃப்ரெஷிங்கா இருக்கணும். ஹேப்பியா இருக்கணும். சரியா? அப்பதான் வந்துட்டு அந்த ஃபேமிலில வந்துட்டு ஹஸ்பண்ட் வந்துட்டு ரொம்ப கான்ஃபிடென்ட்டா இருக்க முடியும். அதான் சொல்லுவாங்க. இல்லையா? அதே வந்துட்டு பெண்கள் வந்து அந்த மாரி இல்லாம இருந்தாங்கன்னா, ஹஸ்பண்டுக்கு ஒரு கான்ஃபிடன்ஸ் இருக்காது. இல்லையா? ஸோ அதனால எப்பயுமே பெண்கள் வந்து தன்னை அழகுபடுத்திக்கணும். நல்ல ஒரு சந்தோஷமான மனநிலையில இருக்கணும் அப்படின்றத நம்ம தெரிஞ்சுக்கிறோம். அது ஹஸ்பண்ட் கூட இருக்கும்போது, ஒ ஒரே ஊர்ல, ஒண்ணா வீட்ல இருக்கும்போது. இதே வந்து ஹஸ்பண்ட் வந்து வெளிநாட்ல இருக்காங்க, இல்ல தூரதேசம் எங்கேயாவது போயிருக்காங்க அப்படின்னா, அப்ப பெண் எப்படி இருக்கணும்? எந்த அலங்காரமும் இல்லாம இருக்கிறது தான் நல்லது. அப்படின்றத நம்ம பார்க்குறோம். இதுவுமே சேஃப்டி பர்ப்பஸ் தான். சரியா? அப்ப மட்டும் நாங்க அழகா இருந்தா போதுமா? இப்ப நாங்க ஏன் எப்பயுமே அழகா கூடாது? இந்த மாரி நெறைய ஆர்குமெண்ட்ஸ் வரும். எல்லாமே என்னன்னா, புரிதல் இல்லாதனால தான். ம். அப்ப புடவை கட்டினால் நன்றாக இருக்கும். அதேமாரி வேற வேற அ ட்ரெஸ்ஸு, காஸ்டியூம்ஸ்லாம் போகாம, சாரி கட்னா ரொம்பவே அது நல்லதா இருக்கும். வேதிக் கல்ச்சர் படி சாரி கட்டுறது தான் நல்லது அப்படின்றதையும் நம்ம பார்க்குறோம். சாரி கட்டும்போது பெண்கள் எப்படி இருப்பாங்கன்னா, ரொம்ப மென்மையானவங்களா தெரிய வரும். ஏன்னா, அந்த நல்லா அப்படியே கவர் பண்ணி, ஒரு ஹம்பிளா இருக்காங்க இல்லையா? ஹம்பிள்னஸ் தான் அது. அது என்னன்னா, பெண்கள் வந்து அடக்குமுறை அப்படின்னு நெனச்சாங்கன்னா, அது தப்பான புரிதல். அது ஒரு ஹம்பிள்னஸ்ல அவங்களோட ஒரு அடக்கத்த அது வந்து காமிக்கும். அதுதான். ஸோ, அதனால இந்த மாரியான ஒரு ட்ரெஸ்ஸிங் சென்ஸ் வந்துட்டு இருக்கணும் அப்படின்னு நம்ம இங்க பார்க்குறோம். சரியா? ஆ வேதியர் ஆடையும் நன்றாக இருக்கிறது, மிக அழகாக இருக்கிறது அப்படின்னு நம்ம இங்க பார்க்குறோம். கல்கிதாசா மற்றும் அம்பிகா தேவி துளசி சாரி அம்பிகா தேவி தாசி, இப்போது இந்த உடையில் நீங்கள் மிகவும் அழகா இருக்கிறீர்கள். அந்த வேதிக் கல்ச்சர்ல அவங்கலாம் இருக்காங்க அங்க. அப்ப பிரபுபாத்தா வந்து அவங்கள வந்து அப்ரிஷியேட் பண்றாங்க. ஓகேவா? அதே வந்து இப்ப ஹஸ்பண்ட் இல்லாதவங்க எப்படி இருக்கணும் அப்படின்னா, அவங்க வந்து ரொம்ப வந்துட்டு கவர்ச்சியா இல்லாம வெள்ளை ஆடையில இருக்கணும். ஆபரணங்கள், இந்த அலங்காரங்கள்லாம் ரொம்ப இல்லாம இருக்கிறது நல்லது அப்படின்றது. எதனாலனா இதுவுமே ஒரு நல்ல ஒரு விஷயத்துக்காக தான். இல்லையா? ஏன்னா இதெல்லாம் பண்ணும்போது அந்த சென்ஸ் அ சென்ஸ் கிராட்டிஃபிகேஷன் பெண்களுக்கும் அது வந்துட்டு ஏற்பட்டுரும். அதேமாரி பார்க்குறவங்களுக்கும் ஏற்பட்டுரும். அதனால ஒரு அமைதியான ஒரு நிலையில இருக்கிறதே அது நல்லத தரும் அப்படின்றது. அப்ப வைஷ்ணவர்களுக்கான ஆடை பற்றி ஸ்ரீல பிரபுபாதா. எங்களுடன் இருக்க விரும்பும் எவரும் சுத்தமாக அதாவது இது வந்து இப்ப வந்து ஜென்ஸுக்கு. சரியா? ஜென்ஸ் வந்து இப்ப பிரம்மச்சரி, சன்னியாசி அந்த மாரி ஒரு ஸ்டேஜ்க்கு போறவங்க. அதாவது கிரகஸ்த வாழ்க்கையில இல்லாம,
அந்த ஒரு ஸ்டேஜுக்கு போறவங்க என்ன பண்ணணும்னா, ஃபுல்லாவே அவங்க ஷேவ் பண்ணிடணும். ஷிக்கா மட்டும் தான் வச்சுக்கணும் தலையில. சரியா? அததான் நம்ம இங்க பார்க்குறோம். அதுக்கப்புறம் அவங்க வந்துட்டு நல்ல கிரகஸ்தர்கள் மாரி அ இது ஹேர்ல வந்து முடியெல்லாம் வந்து வளர்த்துக்க கூடாது அப்படின்றது தான். சரியா? அப்போ அத வந்து இங்க என்ன சொல்றாங்க அப்படின்னா, பிரகாசமான 15 நாட்கள் மாதத்திற்கு ஒரு முறை நீங்கள் மொட்டை அடிக்க வேண்டும். அதாவது தலைய வந்து அவங்க வந்து ஷேவ் பண்ணிக்கணும் அப்படின்றது தான். ஆ ஸோ இதுவுமே வந்துட்டு ஒரு 15 டேஸ்க்கு ஒன்ஸ் அவங்க பண்ணிக்கணும் அப்படின்றத பார்க்குறோம். முன்னாடி பார்த்ததெல்லாம் பெண்களுக்கு, இப்ப பார்க்கறதெல்லாம் அ ஜென்ஸுக்கு. சரியா? ஆ மிகவும் அவசியமான பட்சத்தில் தலையை மொட்டையடித்து முடி நீளமாக வளர விடாமல் இருக்க வேண்டும். மிகவும் அவசியமானால் ஒரு அமெரிக்க ஜென்டில்மேன் போல் ஆடை அணியலாம். குறுகிய முடி ஆனால் நீண்ட முடி தடை செய்யப்பட்டுள்ளது. வேணும்னா கொஞ்சம் வளர்த்துக்கலாமே தவிர, ரொம்ப நீட்டமாலாம் இருக்கக்கூடாது. அப்படின்றத பார்க்குறோம். அதாவது என்னன்னா, பொதுவா வந்து ஷேவ் பண்ணி ஷிக்கா மட்டும் தான் வச்சுக்கணும். அத நம்ம ஏற்கனவே பார்த்தோம்ல. ப்ரீச் பண்ண போறோம்னா, அந்த டைமு, பிளேஸுக்கு ஏத்த மாரி நம்மளோட ட்ரெஸ்ஸ மாத்திக்கிறது தப்பில்ல. நம்மளோட மோட்டிவேஷன் என்ன அப்டின்னா, நம்ம மெசேஜ கொண்டு போய் சேர்க்கணும் அப்டின்றது பிரபுபாதா சொல்லியிருந்தாங்க இல்லையா? ஸோ அதுக்கு ஏத்த மாதிரி எப்பயாவது தேவைப்பட்டுச்சுன்னா, இந்த ஹேர் அந்த விஷயத்துலயும் நம்ம வந்து அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாம் அப்டின்றத பார்க்குறோம். அது மாரி தாடி இந்த விஷயம் எல்லாமும் இருக்கக்கூடாது அப்டின்றது தான் பொதுவா வந்து பார்க்கறது. சரியா? பக்தர்கள் அனைவரும் வெள்ளை துணிகளை அணிந்துள்ளனர். அவர்கள் அனைவரும் மிகவும் அழகாக இருக்கிறார்கள் அப்படின்னு நம்ம இங்க பார்க்கிறோம். பொதுவாக கிரகஸ்தர்கள் ஆண்களுக்கு வெள்ளையும், பெண்களுக்கு வர்ணமான புடவையும் அணிவார்கள். அப்படி நம்ம இங்க பார்க்கிறது. சரியா? ஸோ கிரகஸ்தர்கள்னாலே அவங்களுக்கு வந்து ஒரு சத்சங்ல நம்ம போன உடனே தெரியணும் அப்படின்னா, அவங்க வந்து ஒயிட் ட்ரெஸ். சரியா? அது பெண்களுக்கு வந்து கலர் ட்ரெஸ் தான். யாகங்களை செய்யும்போது மங்களகரமானதாக கருதப்படும் மஞ்சள் நிற துணியை அவர்கள் அணிவார்கள். அப்படி நம்ம இங்க தெரிஞ்சுக்கிறோம். ஸோ, அதனால இப்போ ஜென்ஸ பொறுத்தவரைக்கும் ஒயிட்டு, லேடீஸ்லாம் வந்துட்டு எல்லா கலர்ஸ்லயும் நம்ம இருக்கலாம். அதே வந்து ஏதாவது ஒரு ஃபங்ஷன் ஒரு அ இப்போ ரத ரத யாத்திரை வருது இல்லையா? ஏதாவது முக்கியமான ஒரு ஃபெஸ்டிவல் அந்த மாரிலாம் இருக்கும்ல. இப்ப கூட பானிகட்டி ஃபெஸ்டிவல்லாம் செலிப்ரேட் பண்ணோம். அந்த மாரி இருக்கும்போது, எல்லோ கலர் ட்ரெஸ்ஸும் அலவுட் அப்படி நம்ம இங்க தெரிஞ்சுக்கிறோம். அப்ப இந்தியாவில் நம் வீட்டு பக்தர்கள், ஆண்கள் அனைவரும் வெள்ளை துணிகளை அணிந்திருப்பார்கள். அவர்கள் அனைவரும் மிகவும் அழகாக இருக்கிறார்கள். கண்டிப்பா இல்லையா? ஒயிட்ல ஒரு பீஸ்ஃபுல்லா இருப்பாங்க. நீங்கள் எப்பொழுதும் வைணவர்கள் போல் உடை அணிந்து இருக்க வேண்டும். இதுதான் பிரபுபாதா சொல்றது. சரியா? வைணவர்கள்னாலே எப்படி இருக்கணும்னா, திலக்கம் வச்சிருக்கணும், கண்டி மாலா போட்டிருக்கணும், அதுக்கப்புறம் வைஷ்ணவர் அந்த ட்ரெஸ்ஸு. இப்ப நம்ம பார்த்தோம்ல, ஜென்ஸ்லாம் எப்படி இருக்கணும்னா, ஷேவ் பண்ணி, ஷிகா வச்சிருக்கணும். கிரகஸ்தர்கள் நார்மலாவே இருக்கலாம். ஓகேவா? பிராமணிக்கல் இனிஷியேஷன் வாங்குனா தான் அதெல்லாம். அதுக்கப்புறம் வந்துட்டு ட்ரெஸ் எப்படி பண்ணணும் அப்படின்றத நம்மங்க பார்த்தது தான். சரியா? ஸோ இந்த மாரி விஷயங்கள நம்ப அ தவறாம கடைப்பிடிக்கணும். சரியா? வைஷ்ணவர்களுடைய நம்ப தவறாம கடைப்பிடிக்கணும் அப்படின்னு நம்ம இங்க தெரிஞ்சுக்கணும். பார்க்க மிகவும் அழகாக இருக்கிறது. இல்லை என்றில் அவர்கள் எப்படி ஈர்க்கப்பட்டனர்? உடனே உடனே அவர்கள் மிகவும் ம் பக்திமான்களாகி ஹரே கிருஷ்ணா என்று ஜெபிக்கிறார்கள். ஹரே கிருஷ்ண கோஷம் அவ்வளவு எளிதல்ல. நம்ம பொதுவா இஸ்கான் டெம்பிள் போனோம்னா, இந்த வைஷ்ணவ எட்டிகேட் தெரிஞ்சவங்கலாம் கரெக்ட்டா இப்ப நம்ம என்னலாம் பார்த்தோம்? திலக்கோட, கண்டி மாலாவோட, ட்ரெஸ் வந்துட்டு என்னென்ன கேட்டகரில இருக்காங்களோ, அவங்கவங்க அவங்களுக்கான ட்ரெஸ் போட்டுட்டு அழகா வந்திருப்பாங்க. நம்ம பார்த்தாலே நம்மளால அத நல்லபடியா ஐடென்டிஃபை பண்ண முடியும். அவங்கலாம் பார்க்கறதுக்கு எப்படி இருப்பாங்க? நல்லா வைகுண்ட வாசிகள் மாரி இருப்பாங்க. சரியா? நல்ல நாமெல்லாம் ஜெபிச்சுக்கிட்டு. நான் வெளிநாட்டவர்களிடம் ஆடையை கொடுத்தேன். அவர்கள் அதை எடுத்துக்கொண்டனர். எனக்கு முன் எத்தனையோ சுவாமிகள் அங்கு சென்றார்கள், கொடுக்கவில்லை. எத்தனையோ எடுத்துக்கொண்டு இங்கு வந்து வெளிநாடு திரும்பி சந்நியாசி என்று விளம்பரம் செய்து மக்களை சுரண்டுகிறார்கள். அவர்கள் தங்கள் அசல் உடையை கூட இழந்தனர். எல்லோருக்கும் தெரியும். நான் என் உடையை மாற்றியதில்லை. மாறாக நான் அந்த ஆடையை வெளிநாட்டவர்களுக்கு கொடுத்தேன். அவர்கள் அதை எடுத்துக்கொண்டனர். கோட், பேண்ட், தொப்பி அணிந்து வருமாறு ராமகிருஷ்ண மிஷன் ஆட்கள் என்னிடம் கோரிக்கை வைக்க வந்தனர். ஏனென்றால் அவர்கள் செய்கிறார்கள். அவர்களின் சுவாமிகள் என்று அழைக்கப்படுவார்கள். அவர்கள் கோட், பேண்ட், தொப்பி அணிந்திருப்பார்கள். அப்படின்னு நம்ம இங்க பார்க்கிறோம். ஓகே. இப்ப என்னன்னா, இப்ப பிரபுபாதா வந்து என்ன பண்ணாங்க? இதுக்கு போனாங்க. நெறைய வெளிநாடுகளுக்கெல்லாம் போனாங்க. என்ன பண்ணாங்க? போயிட்டு போயிட்டு அவங்களோட ட்ரெஸ், கல்ச்சர் அதெல்லாம் எடுத்துட்டு வந்தாங்களான்னா, இல்ல. இவங்க போகும்போது சன்னியாசி மாரி போயிட்டு வரும்போது,
நல்லா கோட் பேண்ட்லாம் போட்டு வந்தாங்களா? அப்படின்னா இல்ல. இல்லையா? என்ன பண்ணாங்க? போயிட்டு நம்மளோட நாலேட்ஜ கிருஷ்ண பக்தி அவங்களுக்கு குடுத்தாங்க. அதே மாதிரி நெறைய பேர கிருஷ்ண பக்தியில கொண்டு வந்து, அவங்களுக்கெல்லாம அந்த உடைகள குடுத்தாங்க. இப்ப நெறைய மங்களாச்சரண் சாரி இது மங்கள ஆரத்திக்குலாம் நம்ம வந்து கோயிலுக்குலாம் போனோம் அப்படின்னா, எந்த இதுக்குமே சரி, எதுக்கு மங்கள ஆரத்தி நான் ஸ்பெஷலா சொல்றேன்னா, 4:30க்கு நடக்கும் மங்கள ஆரத்தி. அது மாயாப்பூர்லயா இருக்கட்டும், விருந்தாவன்லயா இருக்கட்டும், இஸ்கான் டெம்பிள்ல. மாயாப்பூரு, அ விருந்தாவன் டெம்பிளுக்குலாம் நம்ம போனோம்னா, அவ்ளோ ஃபாரினர்ஸ் வந்து அழகா வேதிக் கல்ச்சர்ல இப்ப நம்ம பார்த்த மாரி, திலக்கு, கண்டிமலர்லாம் எத்தன மணிக்கு? 4:30க்கு 4:30க்கு ரெடியா இருப்பாங்க. அப்ப எத்தன மணிக்கு எந்திச்சிருப்பாங்க? இல்லையா? ஸோ அந்த மாதிரி என்னன்னா, அதே மாரி அ வேதிக் ட்ரெஸ்ல ஜென்ஸா இருக்கட்டும், லேடீஸா இருக்கட்டும். வேதிக் ட்ரெஸ்ல அழகா வந்துட்டு அவங்கலாம் வந்துட்டு பகவானுக்கு மங்கள ஆரத்தி காமிக்கிறதுக்கு வந்துருவாங்க. ஓகேவா? ஸோ பிரபுபாதா என்ன பண்ணியிருக்காங்க, நெறைய பேருக்கு இந்த கல்ச்சர கொண்டு போய் சேர்த்துருக்காங்க அப்படின்றத நம்ம பார்க்குறோம். சரியா? ஏன்னா நம்ம பொதுவா கிருஷ்ணா கான்ஷியஸ்னஸ் இல்லாதவங்க வீட்லலாம் பார்த்தோம்னா, எழுந்திரிக்கிறது 4:30ன்னா அவ்வளோதான். சண்டையே வந்துரும் வீட்ல. "என்னது நடுராத்திரில எந்திரிக்க சொல்றீங்களா?" அப்படின்ற மாரி தான் இருக்கும் இல்லையா? ஆனா பார்த்தீங்கன்னா, பிரபுபாதோட அந்த மெர்சினால என்ன பண்ணியிருக்காங்க இப்ப, எவ்ளோ பேர் வந்துட்டு ஃபாரினர்ஸும் சரி, இந்தியன்ஸும் சரி, கிருஷ்ண பக்திய உணர்ந்தவங்க 4:30க்கு கரெக்ட்டா இந்த வைஷ்ணவ அட்டையர்ல என்ன பண்ணுவாங்க, பகவான் முன்னாடி எந்த ஒரு லேசினஸும் இல்லாம, அழகா ரெஃப்ரெஷிங்கா கிருஷ்ணாவ நான் பார்க்க போறேன், ஆரத்தி பார்க்க போறேன்ற மாரி பகவான் முன்னாடி ரொம்ப அழகா அவங்க நிப்பாங்க. சரியா? அதுதான் இந்த வைஷ்ணவ கல்ச்சர் அப்படின்றது. அதான் பிரபுபாதா கொடுத்த நம்மளுக்கு கொடுத்த ஒரு பொக்கிஷம். ஓகேவா? ஹரே கிருஷ்ணா. ஹரி போல். வாஞ்சா கல்பதருப்பஸ்ய கிருபா சிந்துபயவ ச பதிதானாம் பாவனேபியோ வைஷ்ணவேயோ நமோ நமः. अनंत कोटि वैष्णव जय श्रील प्रभुपाद की जय। हरे कृष्णा हरि बोल। हरे कृष्णा। हरे कृष्णा। थैंक